விக்கல் வந்தா அந்த விக்கலை எப்படி தீர்ப்பது? அப்ப நீண்ட நேர விக்கல் ஒண்ணுமே இல்லைங்க. தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும். இந்த நாடியை பிடிச்சிட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சா போதும். கரும்பு சர்க்கரையை தண்ணீரில் போட்டு கலக்கி அந்த தண்ணீரை குடிச்சா விக்கல் போயிடும். நீண்ட நேரத்தை விக்கல் என்றால் ஒரு டீஸ்பூன் அஸ்கா சர்க்கரை அப்படி வாயில போட்டு அந்த சர்க்கரையினுடைய சாரை குடிச்சா விக்கல் நின்று போயிடும். சுடுதண்ணீர், எலுமிச்சை, உப்பு, தேன் அதை ரெண்டையும் கலந்து கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சா விக்கல் நின்று போயிடும். இட்லி மாவுக்கு போடுற சோடா உப்பு இருக்கு பாருங்க, சோடா உப்பை தண்ணியில கலக்கி ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணியில கலக்கி கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சோம்னா 10 நாள் தொடர்ந்து விக்கல், 2 நாள் தொடர்ந்து விக்கல் நின்று போயிடும். இந்த விக்கல் ஏன் வருது? நம்ம சுவாசிக்கிறோம். இந்த லங்ஸ் கீழே டயஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்கு. மூச்சு எடுக்கும் போது பாருங்க, விடுற போது இப்படி சுருங்கி விரியும். அதில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் விக்கல். அது ஏன் வருதுன்னா சில்லுன்னு ஏதாவது ஒன்று குடிச்சா வரும். இந்த சீதோஷண நிலையிலிருந்து மாறுச்சுன்னா அது வரும். அல்லது ரொம்ப சூடா குடிச்சாலும் வரும். இந்த சூட்டோட காரம் சேர்ந்து குடிச்சா உடனே வரும். சூடும் காரமும் இணைந்து காரம் அதிகமானாலும் என்ன ஆகும்? இந்த விக்கல் வரும். நிறைய பேருக்கு சூப்பு குடிக்கிற போது விக்கல் வரும். வந்திருக்கா? இந்த நாடியை பிடிச்சி அழுத்தினாலே விக்கல் நின்று போயிருங்க. சில பேர்த்துக்கு இந்த நாடியை பிடிச்சி அமுத்தோம்னா ஏப்பம் வந்துட்டே இருக்கும். முன்பு ஒரு சமயத்தில் எந்த நேரத்தில் உணவை சாப்பிட வேண்டுமோ அந்த நேரத்தில் உணவை சாப்பிடாமல் காலம் தாழ்த்தி சாப்பிட்டது தான் அதுக்கு காரணம். அசிடிட்டி, அல்சர், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்ததுனால. இது ஏன் வருதுன்னு சொன்னா, ரத்தத்தில் நம்ம என்ன காற்றை எடுத்துக்கிறோம்? ஆக்சிஜனை. என்ன காற்றை விடுறோம்? ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். ரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவு குறைந்தால் விக்கல் வரும். அது காரணமே இதுதான், சயின்டிபிக் ரீசன். ஆக்சிஜனை எடுத்துக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். அதுக்கு ஒரு பரிமாணமாகி வெளியே வந்துருது. இந்த கார்பன் டை ஆக்சைடு ரத்தத்தில் இருக்கு, அளவு குறைஞ்சதுன்னா அதுதான் சிக்கல், விக்கல். அதை எப்படி போக்கலாம்னு சொன்னா, ஒரு பாலிதீன் கவர் எடுத்து இப்படி வாயுக்குள்ள வச்சுக்கணும். மூச்சை எடுத்துக்கிறீங்க, வெளியே விடணும். மறுக்கா அதே காற்றை எடுத்துக்கணும். அதுக்குள்ள என்ன இருக்குது? கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இதை பிராக்டிஸ் பண்ணலாம். ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடு இன்க்ரீஸ் ஆகிடு, விக்கல் நின்று போயிடும். ஆனால் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கக்கூடாது. இட் இஸ் எ டெக்னிக். தண்ணீர், இஞ்சி சாறு, ஆப்பிள் சாறு, தேன், எலுமிச்சை சாறு, பூண்டு சாறு 5ஐயும் கலந்து கொதிக்க வச்சு தண்ணீரில் கலந்து தண்ணீர் குடிச்சிங்கன்னா விக்கல் நின்று போயிடும். அசிடிட்டி, அல்சர், கேஸ்ட்ரிக் அல்சர் எல்லாமே அதில் சரியாகும். முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், 567/2, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9344833157.